வெல்கம் டு பிஎஸ்எம் கார்மெண்ட்ஸ் ஈரோடுங்க. இது இந்த வாரம் வந்து நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் ரேட் ஃபோட்டோவோட போட்டிருக்கோம். இதில் சுடிதார் செட்டு, லெகின் செட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா XXL எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இப்போ அவைலபிளாக இருக்கிறது. இது எல்லாமே நிறையா மாடல் இருக்குது. இது வந்து இந்த வாரம் வந்த மாடலை ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா லெகின் செட் வந்து ஒரு 3 வயசுலேருந்து அப் டு ஒரு 15, 16, 17 வயசு வரைக்கும் சுடிதார் மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஃப்ராக்லாம் வந்திருக்கு. சின்ன சைஸ் ஃப்ராக் வந்திருக்கு, பெரிய சைஸ் ஃப்ராக் வந்திருக்கு. அது அப்படி தான் 1 வயசுலேருந்து ஒரு 6, 7 வயசு வரைக்கும் ஃபேன்சி ஃப்ராக் இருக்குங்க. இது இல்லாமல் பசங்களுக்கு உண்டான பேண்ட் ஷர்ட்டு, அப்புறம் செப்ரேட் பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, கார்கோ பேண்ட்டு, ஜீன்ஸு, இது இல்லாமல் செப்ரேட் ஷர்ட்டு, அப்புறம் வந்து நிக்கர் ஷர்ட்டு, அப்புறம் பனியன் செட்டு பசங்களுக்கு உண்டானது. அதுலேயும் நிறையா மாடல்ஸ்லாம் வந்திருக்கு. இல்லை எல்லாத்துலேயும் அந்த ஃபோட்டோஸ் போடல. இதில் இருக்கிற மாடல் எல்லாமே இப்போ போட்டிருக்கோம். இன்னொரு பார்ட் ஆஃப் வீடியோ போட்டு அதுலேயும் ஃபோட்டோஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணி விட்றேன். இதில் பார்த்திங்கன்னா எல்லா ஃபோட்டோஸ்லேயும் ரேட்டோடவே இருக்கும். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா பொண்ணுங்க போடுறது அப் டு ஒரு 17 வயசு வரைக்கும் சுடிதார் மிட்டி அவைலபிள் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கு 3 கலராக வரும். ஒரு கட்டுக்கு 6 பீஸ் இருக்கும். இல்லை ஃபேன்சி ஃப்ராகு, லெகின் செட்டு எல்லாமே இருக்குது. பசங்களுக்கு உண்டான செட்டும் ஃபோட்டோ போட்டிருக்கோம். சில ஃபோட்டோக்கள் போட முடியல, அது வீடியோ பத்தில் மீதி அடுத்த வீடியோவில் போட்டு வரோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு அமையும்.